சரிங்களா? எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணதுக்கும், இந்த ஈவெண்ட் பற்றின இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறதுக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தது என்னென்னா, PRANA 2.0 ப்ராடக்ட் வந்துட்டு ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் ஆல் த டெஸ்ட் மார்க்கெட்டுக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். யூஸ்வலாக ஆட்டோமொபைலில் வந்து கான்செப்டை தான் லான்ச் பண்ணுவாங்க. இந்த கேஸில் வந்துட்டு நம்ம ப்ராடக்ட் ஃபுல்லாக டெவலப் பண்ணி டெஸ்டிங் சர்டிஃபிகேஷன்ஸ் முடிச்சுட்டு பேஸ்ட் ஆன் த நியூ ரெகுலேஷன் லான்ச் பண்ணியிருக்கோம். த ப்ராடக்ட் இஸ் ஆல்சோ ரெடி ஃபார் த டெலிவரிஸ். இப்போ இன்றைக்கி இந்த PRANA 2.0 ஏன் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு கரெக்டான ப்ராடக்டாக இருக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு என்னென்னா, நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இந்த யமஹா, KTM, பஜாஜ், அதாவது பல்சர் மாதிரி டெக்னாலஜிஸ், இல்லை ராயல் என்ஃபீல்டு யூஸ் பண்ணுற யூத்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த வண்டி யூஸ் பண்ணுறதுக்கான ப்ரைமரி ரீசன் வந்து தே வாண்ட் டு ஸ்டாண்ட் அப்பார்ட். ஒரு வித்தியாசமாக தெரியணும், ஃபாஸ்ட்டாக போகணும். அஃப்கோர்ஸ் பெட்ரோல் யாராவது போட்டாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும், பட் அது ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது. வைப்ரேஷன்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும், பட் வைப்ரேஷன் பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்கும். அந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா PRANA ஒரு பர்ஃபெக்டான ஆல்டர்னேட். நல்ல வெஹிக்கிள், ப்ரீமியமாக இருக்கணும், பார்க்குறதுக்கு ஸ்டைலாக இருக்கணும், அதே டைமில் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா இருக்கணும், வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கணும், முதுகு வலி இல்லாமல், ப்ளஸ் எவ்ரிடே மார்னிங் வந்து 100% சார்ஜோடு எடுத்துகிட்டு போக முடியணும்னா PRANA 2.0 வந்து அந்த ஃபெசிலிட்டி ஆஃபர் பண்ணோம். இதில் ஒரு யூனிக்கான விஷயம் வந்து நீங்கள் விட்னஸ் பண்ணீங்க. எங்களோட பழைய ப்ராடக்டை யூஸ் பண்ண கஸ்டமர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணார். இது எதுவுமே நாங்கள் ஸ்டேஜ் பண்ணல, இட்ஸ் ஆல் ரியல் வேர்ல்டு, ரைட்? PRANA 1.0 வந்து டெக்னாலஜிக்கலி ரொம்ப அட்வான்ஸ்டு. PRANA 2.0 பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற டெக்னாலஜி ஆகட்டும், பேட்ரி டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா த வேர்ல்டு பெஸ்ட். மோட்டரில் இருக்கிற டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வந்து இஸ் மெச்சூர்டு இன் த ராக்கெட். ஏன் ராக்கெட்டில் இருக்கிற டெக்னாலஜி வந்து மோட்டர் கொண்டு வரணும் அப்படின்னா, நீங்கள் பைக்கில் ஓட்டும்போது நல்ல ஸ்பீடில் ஃப்ரீவேல போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு வண்டி சீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப மறக்க முடியாததாக இருக்கும், ரைட்? அந்த மாதிரி எங்கள் கஸ்டமருக்கு ஆகவே கூடாது. இட் ஹாஸ் டு பி ரிலையபிள். இப்போ ராக்கெட்டில் ஏன் அந்த டெக்னாலஜினா, ராக்கெட்டில் போய் யாரும் சர்வீஸ் பண்ண முடியாது. ஸோ ரிலையபிலிட்டி வந்து ஆல்ரெடி டெஸ்டட், வெல் ப்ரூவன். ஸோ அதிலிருந்து நாங்கள் எடுத்து அந்த டெக்னாலஜியை எப்படி டூ வீலருக்கு கொண்டு வரலாம், அதுக்கான இன்ஜினியரிங் பண்ணோம். அடுத்து வந்துட்டு பேட்ரி, ஃபயர், எல்லாருக்கும் தெரியும் ஃபயர் இஷ்யூஸ். PRANA 2.0 வந்து ரேஞ்சும் கொடுக்கணும், ஃபயர் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. அதே மாதிரி எனக்கு ஒன்று என்னென்னா, நம்ம ஊரில் வந்து குப்பை கொண்டு வந்து கொட்டக்கூடாது. மீன்ஸ் லோ கிரேட் பேட்டரிஸ் எல்லாம் கொண்டு வராமல் ஹையர் அண்ட் பேட்டரிஸ் கொண்டு வந்தோம்னா இட்ஸ் பெட்டர் ஃபார் என்விரான்மெண்ட், பெட்டர் ஃபார் அஸ். ஸோ அதை வச்சு பேஸ் பண்ணி கிரேட் ஏ பேட்டரி ஃப்ரம் அ வேர்ல்டு பெஸ்ட் சப்ளையர்ஸ் சோர்ஸ் பண்ணியிருக்கோம். அஃப்கோர்ஸ் பேட்டரி டெக்னாலஜி நிறைய மாறிட்டு இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து சோடியம் பேட்டரிஸ் எல்லாம் வரும்போது நம்ம ஊர்லேயே நிறைய ரா மெட்டீரியலில் பண்ண முடியும். அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இன்ஃபேக்ட் நாங்கள் PRANA லான்ச் பண்ணதுக்கப்புறம் நிறைய இண்டஸ்ட்ரியல்ஸுங்கிறத விட யங் என்டர்பிரனர்ஸ் வர் ஆஸ்பயர்ட் டு டூ சம்திங் குட். நிறைய பேர் வந்து எங்களை பார்த்துட்டு, சார் இந்த மாதிரி நானும் நிறைய ஐடியா யோசிச்சுட்டு இருந்தேன், பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. Those are all hearing it. So what you witnessed is PRANA 2.0 launch. What is next going to happen is the customer deliveries. அது அந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. அடுத்து வந்துட்டு டெஸ்ட் ரைட்ஸ் டீம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. உங்களில் ஆட்டோமொபைல் என்தூசியாஸ்ட் இருந்தீங்கன்னா ஓட்டி பாருங்கள். இது ஆல்மோஸ்ட் சக்கரை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சர்க்கரை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்காம சர்க்கரை இனிக்குன்னு சொன்னால் என்ன தான் பேசினாலும் அது அறிவாக இருக்குமே தவிர உணர்வாக மாறாது. PRANA ஓட்டி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதோட சிம்பிளிசிட்டி, ஃபாஸ்ட், அதெல்லாம் எப்படி வருதுன்னு தெரியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக் கொஸ்டின் இருந்தாலும் PRANAவோட காஸ்ட் வந்துட்டு மந்த்லி காஸ்ட் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்குது. ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் சொன்ன மாதிரி மந்த்லி இஎம்ஐ வந்து ஒரு 6,700 ரூபீஸ்லேருந்து 8,400 ரூபீஸ் வரைக்கும் இருக்கும் இஎம்ஐ. பட் பெட்ரோல் காஸ்ட் கிடையாது அதில், சரிங்களா? பெட்ரோல் காஸ்ட் வந்து மேபி ஒரு 200 300 வருஷத்துக்கு அந்த மாதிரி வரும், டிபெண்டிங் ஆன் எவ்வளோ தூரம் ஓட்டுறாங்கிறது பொறுத்து. நீங்கள் ப்ரீமியம் மோட்டார் சைக்கிள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டே 1லேருந்தே வந்து PRANA கிவ்ஸ் சேவிங். அதே மாதிரி யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கும் காஃபி கிடைக்கும், 100 ரூபாய்க்கும் காஃபி கிடைக்கும், 40 ரூபாய்க்கு காஃபி கிடைக்கிற கடையும் இருக்குது. வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ்? காஃபி இது எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவோமா? இல்லையா? தெர் இஸ் அ குவாலிட்டி டிஃப்ரென்ஸ். அதே தான் PRANAலையும் உங்களுக்கு அந்த ரைட் கம்ஃபர்ட், முதுகு வலி இல்லாமல் நீங்கள் நினைக்கிறப்ப பிரேக் பிடிக்கிறதாகட்டும், நினைக்கிற இடத்துக்கு போகிறதாகட்டும், அதெல்லாம் அஷ்யூர்ட் ஆன் இட். PRANA ஃபர்ஸ்ட் எடிஷனுக்கு 2.0 என்னென்ன அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்க? ரேஞ்சு 100% ரேஞ்ச் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
பிரானா 1.0க்கும் 2க்கும் 250 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுத்துருக்கோம். தட்ஸ் நம்பர் 1. ரெண்டாவது வந்து ரிலையபிலிட்டி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். பேட்டரி டெக்னாலஜி இன்னும் ஸ்டேபிளாக பண்ணி நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். மூணாவது வந்துட்டு ஸ்மார்ட் கிளஸ்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்திருக்கோம். அதில் வந்து சில சேஃப்டி ஆஸ்பெக்ட், இப்போது யாராவது நீங்கள் ஓட்டு போகிறீங்க, இப்போ திடீர்னு ஏதாவது ஆகிடுச்சு, கடைசியாக நீங்கள் எங்கே இருந்தீங்க, எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற டேட்டா வந்து உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு தெரியும். அதுவும் ஒரு பொண்ணுங்க ஓட்டிகிட்டு போகிறாங்கன்னா அது இன்னும் சேஃப், ரைட்? கடைசியாக எங்கே இருந்தாங்க அப்படிங்கிற வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இஸ் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த வெஹிக்கிள். நீங்கள் தனியாக ஆட் பண்ண வேண்டாம், எல்லாமே இருக்குது ஆல்ரெடி. சார் இது மாதிரி 4 செகண்ட்ஸில் வந்து 60 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஸ்பீட் லிமிட்டே 40 கிலோமீட்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க சிட்டிக்குள்ளேங்க. சிட்டிக்குள்ளே வந்துட்டு அதில் என்னென்னா, நீங்கள் சிக்னலில் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த க்ரீன் விழுந்ததுக்கப்புறம் நீங்கள் முன்னால் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டிராஃபிக்கோட டீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் 60 டச் பண்ண வேண்டியதில்லை. பட் அந்த க்ரௌட்லேருந்து முன்னால் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ரோடே ஃப்ரீ ஆகிடும். நீங்கள் க்ரௌடில் மாட்டிட்டீங்கன்னா தான் தத்தளிப்பீங்க. தட்ஸ் நம்பர் 1. ரெண்டாவது வந்து சிட்டி விட்டு தாண்டிட்டிங்கன்னா 70-80 வரைக்கும் அலௌடு ஸ்பீடு. 100க்கு மேலே மக்கள் ஓட்டுறாங்க. 123 ஆக்சுவலாக பிரானா வந்து இன்னும் நிறையா ஸ்பீடு போகும். பட் வி லிமிட்டட் இட். 123 ரொம்ப அதிகம். ஏன்னா 70 தான் டாப் ஸ்பீடு. சில ரோட்டில் வந்து இந்தியாவில் அதை டாக்கிங் அபவுட் 100 கிலோமீட்டர், அதையும் கவர் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். எத்தனை கலர் சார்? நீங்கள் வந்து பேங்க் மூலிமா லோன் பேங்க் மூலிமா பேட்டரி ஸ்பெஷல் பேட்டரி சொல்றீங்களா? அதுனா லித்தியம் அயன் ஆர் லித்தியம் ஃபெரோம் பாஸ்பேட், LFPன்னு சொல்லுவாங்க. LFP தான் மோஸ்ட் சேஃபஸ்ட் பேட்டரி அவைலபிள் இன்னைக்கு. அந்த பேட்டரி தான் இல்லை. கலர்ஸ் எத்தனை வந்தது சார்? இது 100% மேக்கிங் இந்தியா கீழே வருதா எப்படி சார்? இல்லைங்க, இந்தியாவில் இன்னும் எல்லா டெக்னாலஜியும் இல்லவே இல்லை இந்தியாவில், சரிங்களா? சில டெக்னாலஜி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் ஒரு 7-8 வருஷம் ஆகிடும் எல்லா டெக்னாலஜியும் இந்தியாவில் வர்றதுக்கு. இல்லை, இப்போ இது ரைடிங் பண்ணிங்கன்னா மேக்கிங் இந்தியாவில் என்ன ஒரு 50% வருமா, இல்லை 20-30% வருமா, இல்லை அபோவ் 50% வருமா? ரைடிங்னா அந்த மேக்கிங் இந்தியா அந்த குவாலிஃபிகேஷனுங்களா ஒரு க்ளோஸ் டு 50% வரும். க்ளோஸ் டு 50%. பட் அடுத்த டெக்னாலஜி பார்த்திங்கன்னா சில சமயம் நம்ம கரெக்டானதில் இன்வெஸ்ட் பண்ணணும். லித்தியமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் லித்தியத்தை விட இஃப் யூ கேன் இன்வெஸ்ட் ஆன் சோடியம், இட்ஸ் ஈவன் பெட்டர். ரா மெட்டீரியலுக்கும் நம்ம டிபெண்ட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ சில சமயம் வந்து யூ ஹேவ் டு டூ த ரைட் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ ஓகே சார்.